ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. குழந்தைங்க தான் அன்பாக்சிங் பண்ணுறாங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஹாய், எங்கள் அம்மா வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து லஞ்ச் பேக் செட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுல ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க, ஒரு ஃபோர்க் கொடுத்துருக்காங்க, 4 டாக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. உள்ள ஸ்டீல் எக்ஸ்ட்ராவா கேப் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க. இதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். Oliveware brand. இதுல ரெண்டு கலர் வாங்கி இருந்தா, black color, black அப்புறம் இன்னொரு வந்து blue color. லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.